புறா வளர்க்கும் அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேல் போஸ்ட் தான். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கிறது ஒரு நல்ல ரிசல்ட்டான செட்டுக்கு வந்து தவடால் சிக்கு ஐப்ளேயர் சிக்கு. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ரக்கர் பால் கருப்பில் ஒரு சிக்கு போட்டிருப்பேன். அதோட ஜோடா குஞ்சு தான் இது. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு செட்டுக்கு வந்தது. புறா நல்லா ரிசல்ட்டாக இருக்கும். சீசனுக்கு வந்து உங்களுக்கு நல்லா கை கொடுக்கும். இந்த புறா பிடிச்சவங்க கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணலாம், வாட்ஸ்அப் பண்ணி கேட்கலாம். எல்லா ஊருக்கு டிரான்ஸ்போர்ட் இருக்குது. நம்ம சேனலில் நீங்கள் புதுசாக பார்க்குற மாதிரி தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி கொடுங்க. தேங்க்யூ.